ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ராஜ யோகத்தை கொடுத்து எந்த குறைவும் இல்லாமல் நிறைவாக நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைப்பதற்காகவே இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் எப்போ அடிக்கும், வாழ்க்கை எப்போ சந்தோஷமாக மாறும்னு காத்துக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா வகையிலும் அதிர்ஷ்டத்தை தர நான் தயாராயிட்டேன் என் செல்லமே. இதுவரைக்கும் எத்தனையோ தீய சக்திகளும் கெட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைச்சிருக்கலாம். இப்போது அது அனைத்தும் தானாகவே விலகி உதறி ஓடிபடி இந்த சாயப்பா உனக்கு துணை நிற்க போகிறேன். நீயும் எந்த எதிர்மறை எண்ணங்களும் உன் மனசில் வராமல் நேர்மறை எண்ணங்களோட இருக்க பழகு. நான் உன் கூட இருக்கும்போது இனி எந்த விதத்திலும் தீமைகள் உன்னை நெருங்காது. நானே உனக்கு மன அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் உண்டாக்க போகிறேன். உறுதியான நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற பலனை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. நீ தனியாக இல்லை, இந்த சாயப்பாவும் உனக்கு துணையாக இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன் நல்ல மனசுக்காக எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துக்கிட்டு நீ பொறுமையாக வாழ்ந்ததுக்காகவே இந்த சாயப்பா நீ எதிர்பார்த்த நன்மைகளையும் எதிர்பாராத சந்தோஷங்களையும் கூட நிச்சயமாக உனக்கு நடத்தி தரேன். நீ எங்கே போனாலும் எப்போ என்ன செஞ்சாலும் நிதானத்தை கடைப்பிடி. எந்த விஷயத்திலும் பதட்டம் அடையாதே. எதை தொடங்கும் போதும் இறை பக்தியோட மனசில் என்ன நினச்சிக்கிட்டு தொடங்குனீன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உனக்கு சுபமான செய்தியும் சந்தோஷமான வெற்றியும் உன்னை தேடி வரும். எல்லா நன்மைகளையும் உனக்கு செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தர இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ நிச்சயமாக தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி ஜெயிக்க போகிற. உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகள் அனைத்தையும் தகர்த்து எறிவதற்கும் தூக்கி போடுவதற்கும் இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நிச்சயமாக எல்லாருக்கும் நிழல் தந்து பலருக்கும் அடைக்கலம் அளிக்கும் ஆலமரமாக நீ வளர்ந்து நிற்பாய். நீ சந்தோஷமாக ஆனந்த கண்ணீர் வடிக்கிறத பார்க்கணுன்னு இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக நல்லபடியாக நடத்தி தர நான் இருக்கும்போது உன் வாழ்க்கை எப்படி சிறப்பாக மாறாமல் இருக்கும்? என்னையே முழுசாக நம்பி இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றிகளை தருவேன். நீண்ட நாளாக நீ கேட்டுக்கிட்டு இருந்த உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போகிறேன். நீ எப்போதும் மனசை பதட்டத்தோடு வச்சுக்கிட்டே இருக்காத. நான் கேட்டது இன்னும் நிறைவேறலையே சாயப்பான்னு நீ புலம்பிக்கிட்டே இருந்தீனா உனக்கு வர வேண்டியதை நான் உனக்கு கொடுப்பதை அந்த எண்ணமே தடுத்து நிறுத்திடும். அதனால் நான் வேண்டது எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நான் நினச்சது நல்லபடியாக நடக்குன்ற அந்த நம்பிக்கையும் நேர்மறை எண்ணங்களையும் உனக்குள்ளே வச்சுக்கோ. என் தேவைக்காக நான் கேட்டதை ஏன் சாயப்பா எனக்கு கொடுப்பாங்கன்ற அந்த நம்பிக்கையும் தைரியமும் உனக்கு இருக்கும்போது உனக்கானதை நான் எப்படி உன் கைகளில் கொடுக்காம இருப்பேன்? நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ மனசு கலங்கும்படியாகவோ கவலைப்படும்படியாகவோ இந்த சாயப்பா விட்டுட மாட்டேன். உன் மனக்கலக்கங்கள் அனைத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில் வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த சூழ்நிலையிலையும் அவ்வளவு சுலபமாக நான் உன்னை கைவிட்டுட மாட்டேன். இப்போது கூட உனக்காக தான் உன்னை தேடி வந்தேன். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி கண்டிப்பாக உன்னை கரை சேர்த்தே தீருவேன் என் செல்லமே. உன் கண்ணீரை புன்னகையாக்கி உன் வாழ்க்கையை நல்ல முறையில் வழி நடத்தி நிலையான சந்தோஷத்தை உனக்கு அருளப் போகிறேன். எந்த காரணத்துக்காகவும் உன் மனசில் நீ பயப்பட தேவையில்லை. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்கும் பயப்படாமல் தைரியமாக இருக்கணும். என்னையே நம்பி இருக்கும் உன் மீதுதான் எப்போதுமே என் கவனமும் கண்காணிப்பும் இருந்துக்கிட்டே இருக்கும். நீ என் மேலே வச்ச பாசத்துக்காகவே இந்த சாயப்பா உன் கவலைகளை போக்கி கஷ்டங்களை நீக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓடி உன் வாழ்க்கையில் இன்பங்கள் வந்து சேரும்படி இந்த சாயப்பா பார்த்துக்கிறேன். என்ன நடந்தாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையை அழகாக்குவேன் என் செல்லமே. உன் மனசில் நீ வச்சிருக்க நம்பிக்கைக்காகவே
இந்த சாயப்பா கண்டிப்பாக உன்னை உயரத்துக்கு கொண்டு போவேன். உன்னை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டியதும் பேரும் புகழும் பெற்று நீ பெருவளர்ச்சியோடு வாழ்க்கையை வாழும்படி செய்ய வேண்டியதும் ஒரு அப்பாவாக என்னுடைய கடமை அல்லவா? கண்டிப்பாக நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை உயரத்துக்கு கொண்டுட்டு போகிறேன். உனக்கு நல்ல முன்னேற்றத்தை வழங்க நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நானே உன்னை ஊக்கப்படுத்தி வழி நடத்தி கொண்டு போவேன். உன் கருணை நிறைஞ்ச நல்ல மனசுக்கு நான் கண்டிப்பாக உன் கையை பிடிச்சு உன் வாழ்க்கையில் வெற்றியை ஒப்படைச்சே தீருவேன். விதியோ சதியோ அல்லது தவறுதலாகவோ கூட உன் வாழ்க்கையில் ஏதாவது தப்பு நடந்துட்டாலும் அதை தடுத்து அதை தகர்த்து எரிஞ்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். கர்ம வினைகள் உன்னை சூழ்ந்து நிற்கும் போதெல்லாம் உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை முழுவதுமாக சரணாகதி அடைஞ்ச உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ எதை பற்றி யோசிக்க வேண்டாம். நம்பிக்கையோடு இருந்தாலே எல்லா நல்லதையும் நான் நடத்தி கொடுத்துருவேன். உன் கர்ம வினைகளும் உன்னை சுற்றிய வினைகளும் சதி வேலையிலும் உன்னிடமிருந்து விலகி ஓடும்படி இந்த சாயப்பா உனக்கு அடைக்கலம் கொடுக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்நாள் முழுவதும் என் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்து நீ சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழும்படி நான் செய்ய போகிறேன். உனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை மட்டும் நீ நேர்மையோடும் பொறுமையோடும் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அதன் மூலமாக வெற்றி உனக்கு வந்து சேர்ந்தே தீரும். உன் மனசை பற்றி நீ சொல்லாவிட்டாலும் நான் அறிவேன். நீ மனசில் என்ன யோசிக்கிற, என்ன ஆசைப்படுற, எது நடக்கணும்னு நினைக்கிறேன்னு அனைத்தும் எனக்கு தெரியும். நீ நினைப்பதை உனக்கு செஞ்சு கொடுக்கதானே இந்த சாயப்பா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் உள்ளத்தில் உறுதியான நம்பிக்கையை வச்சுக்கிட்டு வாழும்போது எந்த விஷயமும் உனக்கு தடையாகவோ பிரச்சனையாகவோ இருக்க விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக மகிழ்ச்சிகரமாக வாழ வைக்க நான் வந்துட்டேன். எந்த விஷயம் நீண்ட நாளாக உன் வாழ்க்கையில் நடக்காமல் உனக்கு மனத்தளர்வையும் வேதனையும் கொடுத்ததோ அதை சரி செஞ்சு இப்போ உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க போகிறேன். உன் வாழ்க்கையை தலைகீழாக மாறும் அளவுக்கு நிலையான மகிழ்ச்சிக்கு உன்னை தயார்படுத்துகிறேன். இடையிடையே உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்து போகிறதும் கவலைகள் உன்னை ஆட்கொள்வதும் எல்லாமே சரியாயிடும். உனக்கான நல்ல நேரத்தை வரவழைச்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றணும்னு நான் முடிவு எடுத்துட்டேன் என் தங்கமே. அதனால் இனிமே நீ மனசை போட்டு குழப்பிக்காம அமைதியாக இருக்க பழகு. நீ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாலும் கொஞ்ச நேரம் தூங்கினாலும் கூட உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான ஒரு தயார் நிலைதான் அதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ என்ன செய்றியோ அது எல்லாத்திலும் இந்த சாயப்பா கலந்தே இருப்பேன். உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் தூக்கத்தையும் கொடுத்து உன் எதிர்காலத்தை அழகாக்கி உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்க போகிறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில பேரின் உண்மையான முகத்தை நீ பார்த்து விட்டாயா? அதை நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் உனக்கு துன்பங்களை கொடுத்தேன். துன்பங்களை தாண்டி இப்போது நீ தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கும் இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன். வாழ்க்கைனா சில நேரம் சலிப்பாக இருக்கும், சில நேரம் செழிப்பாக இருக்கும். அது எல்லாமே உன் கற்பனை பிம்பம்தான். எல்லாத்தையும் தாண்டி உன்னால் எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழ முடியுன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. அந்த பக்குவம் உனக்கு வந்துருச்சுனாலே கண்டிப்பாக நீ முன்னேறதை யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்து நீ ஜெயிக்கும்படியும் சிறப்பாக வாழும்படியும் இந்த சாயப்பா செய்ய போகிறேன். காலப்போக்கில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிஞ்சு போய் நீ நல்லபடியாக வாழும் காலம் வரும். நம்பிக்கையோட நீ வெற்றிகரமாக உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நேர்மையாக இருந்துக்கிட்டு நல்ல எண்ணங்களோடு நீ உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நம்பிக்கையை கைவிடாமல் நீ இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும் என் செல்லமே. நீ என்னதான் அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து உதவி செஞ்சாலுமே கூட ஒரு சில பேர் உன்னை விமர்சிக்க தான் செய்வாங்க. ஏன்னா பாவம் செய்பவர்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. யாரை குறை சொல்லலாம், யார் மீது குற்றம் சாட்டலாம்னே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உன்னை யார் என்ன சொன்னாலும் விமர்சனம் வைத்தாலும் கூட கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நான் வளர்ச்சியை உண்டாக்குவேன். நீ ஒருபோதும்
தாழ்ந்து போகவோ தளர்ந்து போகவோ தாழ்வில் அடையவோ விட்டுட மாட்டேன். உன்னை விமர்சித்து குறை சொல்லி கர்மாவை வாங்கிக்கிட்ட மனிதர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லம்.